ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு சோல் சிஸ்டர்ஸ். இன்னைக்கு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானும் என் சிஸ்டரும் ரீசெண்டாக மணடி போயிருந்தோம். ஸோ மணடி வந்துட்டு எதுக்கு விசிட் பண்ணியிருந்தோம்னா, ரம்ஜான் டைமில் வந்துட்டு ஈவினிங்கில் வந்துட்டு ரம்ஜான் ஸ்நாக்ஸ்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு செல் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் வந்து நிறைய ரிவ்யூஸ் அண்ட் ரீல்ஸ்லாம் வந்துட்டு பார்த்துருந்தேன். ஸோ அதனால நம்ம ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால நானும் என் தங்கச்சியும் மணடி ஒரு விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம். அண்ட் இங்கே நாங்கள் வந்ததுமே வந்துட்டு நிறைய கடை பார்த்தோம். அங்கே எல்லாருமே வந்துட்டு நிறைய ஸ்நாக்ஸ் வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் எல்லாமே பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. அண்ட் இன்னொரு விஷயம், நாங்கள் இந்த கடைக்கு தான் வரணும்னு பர்டிகுலராக நாங்கள் வரல. நிறையா ரீல்ஸை அண்ட் வந்துட்டு கூகுளில் போட்டு பார்த்தப்போ இந்த லொக்கேஷன் இந்த ஸ்ட்ரீட்டில் தான் வந்துட்டு அவங்க செல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுனால நாங்கள் லொக்கேஷன் போட்டு வந்தப்போ இந்த கடை தான் எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு, நியூ ஃபெர்தோஸ் பேக்கரி. அப்புறம் அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டப்போ தான் தெரிஞ்சது, ஆக்சுவலி இது வந்து ஒரிஜினல் ஃபெர்தோஸ் பேக்கரி கிடையாது, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு கடை இருக்கும், அதுதான் ஒரிஜினல் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஃபெர்தோஸ் பேக்கரிலேயே இங்கே நிறைய கடை இருந்துச்சு. அது தெரியாமல் நாங்கள் கண்ணில் பட்ட எல்லா கடையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த கடையில் நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஐட்டம் தான் வாங்கினோம். ஸோ பார்க்குறப்ப எல்லாமே கலர்ஃபுல்லாக நல்லா தான் இருந்துச்சு. பட் ஃபஸ்ட்டே வந்துட்டு அந்த கட்லெட் மாதிரி ஏதோ இருந்தது, பிச்சதுமே ஹார்ட் பிரேக் ஆகிடுச்சு. அது வெறும் உருளைக்கிழங்கு அண்ட் வெறும் கலர்ஸ் தான். ஸோ அதை சாப்பிடவே எனக்கு பிடிக்கல. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த லாலிபாப் மாதிரி இருந்தது வந்துட்டு சாப்பிட ட்ரை பண்ணோம். அது கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு அண்ட் ஆறி போயிருந்துச்சு. பட் டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. அண்ட் அது பக்கத்துலேயே நிறைய கடை இருந்துச்சு, குட்டி குட்டி கடை, டெசர்ட் கடையெல்லாம் இருந்துச்சு. லைக் எக்லலாம் நிறைய ஸ்வீட்ஸு, ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாலாம் வச்சுருந்தாங்க. ஸோ டெசர்ட்ஸ்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. அப்படியே நம்ம நடந்தே போகலாம். பக்கத்துலேயே நிறைய கடை இருந்துச்சு. அது ஒரே ஸ்ட்ரைட் ரோடு தான். ஸோ நம்ம எங்கே போனாலும் ஏதாவது ஒரு கடை லொக்கேஷன் போட்டு வந்துட்டாலுமே நம்ம பக்கத்தில் இருக்கிறதுல நமக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம அதை வாங்கி ட்ரை பண்ணலாம். ஸோ நாங்கள் அப்படியே அந்த நியூ ஃபெர்தோஸ் பேக்கரிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தப்போ தான் இந்த ஃபெர்தோஸ் பேக்கரி அப்படின்ற இந்த கடையை பார்த்தோம். ஸோ இது ஃபெர்தோஸ் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்படின்னு இருந்துச்சு. இதுதான் வந்து ஒரிஜினல் ஃபெர்தோஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இதையும் வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கேயே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் நாங்கள் வாங்கினோம். அண்டு பார்க்குறப்போ அப்பியரன்ஸ் வைஸ் எல்லா கடையிலுமே ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ரவுண்ட் ஷேப், ஸ்கொயர் ஷேப், அப்புறம் நூடுல்ஸ் போட்டு இருந்த ரோல், சிக்கன் ரோல், எல்லாத்துக்கும் ஆக்சுவலாக பேர் வந்துட்டு சொல்ல தெரியல. லைக் நார்மலாக எல்லாமே ரோல்னா ரோல், சமோசானா சமோசா, கட்லெட் ஷேப்பில் இருக்கிறது கட்லெட்டு. நம்ம கை காட்டி இது கொடுங்க அது கொடுங்க, இது ஒரு பீஸ் அது ஒரு பீஸ் கொடுங்கன்னு கேட்டாலே அங்கே இருக்கவங்க எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் ஹைஜீனிக் படி பார்த்தா கொஞ்சம் வந்துட்டு நம்மளால் சாப்பிட முடியாதா, பட் வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணணும், டேஸ்ட் பண்ணணும்னு நினச்சா இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாதா ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி. ஆக்சுவலாக இந்த ஃபெர்தோஸ் பேக்கரியில் இருந்தது வந்து கொஞ்சம் வந்து நல்லா இருந்துச்சு கம்பேர்ட் டு த ஃபர்ஸ்ட் ஒன். ஸோ இதுவுமே நிறைய கலர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்க. அண்டு ஃப்ளேவர் வைஸுமே சிமிலராக தான் இருந்துச்சு. பட் இவங்க கொஞ்சம் ரெடியாக வந்துட்டு லைக் நமக்கு கொஞ்சம் ஹாட்டாக வந்துட்டு கொடுக்குறாங்க. சுட சுட நம்மளால் வந்துட்டு வாங்கி சாப்பிட முடியும். மற்ற கடையிலலாம் கொஞ்சம் ஆறி போன மாதிரி இருந்துச்சு. ஸோ டேஸ்ட் வந்து ரொம்பவே நார்மலாக ரொம்ப சுமாராக இருந்த மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. பட் அதுக்கடுத்து பக்கத்தில் நிறையா கடையிலையுமே வச்சுருக்காங்க. சேம் இதே ப்ராடக்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு நாங்கள் வேறு அப்புறம் எங்கேயுமே ட்ரை பண்ணல. ஏன்னா எல்லாத்துலேயுமே அதே ரோல் தான் இருக்குது, அதே லாலிபாப் தான் இருக்குது, அதே கட்லெட் ஷேப் தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு அந்த 2 கடையில் சாப்பிட்டதே எங்களுக்கு வந்து பயங்கரமாக டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. லைக் நாங்கள் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்லாம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒன்று ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி, அது பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி. பட் எல்லாமே ஒரே ஃப்ளேவர் தான் இருந்துச்சு, ஒரே டேஸ்ட் தான் இருந்துச்சு. வெளியில் மட்டும் கலரு வந்துட்டு கலர் பொடி போடுறது, ஃபுட் கலர் போடுற மாதிரி, அதில் வந்துட்டு மேலே ஏதாவது கலர்ஸ் மட்டும் போட்டு நூடுலில் ரேப் பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணுறது, அது மாதிரி தான் இருக்கே தவிர ஃப்ளேவர் வைஸ் வந்துட்டு பெரிய டிஃப்ரென்சியேஷன் கண்டிப்பாக எங்களால் பிடிக்க முடியல. அண்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் கூட சொன்னாங்க, லைக் அவங்க மணடியில் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்குமே வந்துட்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க, லைக் மோஸ்ட் ஆஃப் த ஃபுட்ஸ் வந்துட்டு அது வந்து ஃப்ரோசன் ஃபுட்ஸ் தான். ஸோ எல்லாமே நீங்கள் எந்த கடையில் வந்து டேஸ்ட் பண்ணாலுமே அது வந்துட்டு அப்படி ஒரே ஃப்ளேவரில் தான் இருக்கும் அப்படின்னு வேறு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் அங்கே போயிருக்கவே மாட்டோம். நாங்கள் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப தான் வந்துட்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்க வந்து ஃப்ரோசன் ஃபுட்ஸ் தான் வந்து கொடுக்குறாங்க. அதையும் போயிட்டு மணடியில் தான் வாங்கி சாப்பிடணும்னு இல்லை, ஃப்ரோசன் ஃபுட் ஸ்டோர்ஸ்லேயே நம்மளே வாங்கி வீட்டிலே ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே எங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அண்டு அதுக்கப்புறம் வந்துட்டு டெசர்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. லைக் ட்ரை பண்ணலாம், டெசர்ட்ஸ்லாம் வந்துட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் அது எல்லாமே கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. அதெல்லாம் தாராளமாக வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். அண்ட் ப்ரைஸ் வைஸுமே ஓகே தான். ப்ரைஸ் வைஸ்ன்னு சொல்கிறப்போ லைக் எல்லாமே அங்கே ஓகே தான் ப்ரைஸில். நம்ம வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற அந்த ரேஞ்ச்
ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்ச் தான் எல்லாமே இருந்துச்சு. பட் டேஸ்ட் வைஸ் வந்துட்டு எல்லாமே சேமாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் இங்கேருந்து நடந்து போயிட்டே இருந்தோம். சரி எவ்வளோ தூரம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஃபெர்தோஸ் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்னு இன்னொரு கடை கூட இருந்துச்சு. இதுவுமே வந்து அவங்களோட இன்னொரு பிராண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேயே சரி என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்க்குறப்ப அங்கேயுமே அதே ஸ்நாக்ஸ் அதே வெரைட்டிஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வேணாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பிட்டோம். டெசர்ட்ஸ் வந்து இங்கே நல்லா இருந்துச்சு. லைக் இந்த ரோஸ் மில்க், பாதாம் மில்க்லாம் வந்துட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் எந்த கடை நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் அங்கே ஒரு அண்ணாட்ட கேட்டப்போ அவங்க வந்துட்டு இந்த குல்ஃபி மில்க் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் இருக்கிற பாதாம் மில்க், ரோஸ் மில்க்லாம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த கடைக்கு நாங்கள் போனப்போ நாங்கள் அங்கே வந்து கிரேப் ஜூஸ் பார்த்தோம். ஸோ அந்த கிரேப் ஜூஸ் வந்து எனக்கு வந்து ட்ரை பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ நாங்கள் அதை வாங்கினோம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரிங்க் வந்து கண்டிப்பாக ஒர்த்து தான். எதையாவது சொல்லிட்டால இந்த ரோஸ் மில்க் நல்லா இருக்கு, இந்த இது நல்லா இருக்கு, எது நல்லா இருக்கு, எது சாப்பிடலாம், இது சாப்பிட வேலை சார். டெசர்ட் சாப்பிடலாம், ரைஸ் வேணாம். சிக்கன் மாட்டு சிக்கனா, ஆட்டு சிக்கனா, இல்லை நாய் சிக்கனான்னு தெரியல, எல்லாம் பிடிக்குது.